Hi friends, welcome to Annam's Recipes. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு vlog தான் பார்க்க போறோம். நான் டி-மார்ட்ல வந்து கொஞ்சம் கிச்சனுக்கு தேவையான groceries எல்லாம் ஷாப்பிங் பண்ணேன். அதெல்லாம் என்னென்ன ஐட்டம் அப்படினு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்புறம் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு ஒரு 1 pot meal மாதிரி பண்ணிருக்கேன். அதுவும் என்ன அப்படிங்கறதையும் பாப்போம். வாங்க பார்க்கலாம். எங்கள் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூடியூப்பில் கமெண்ட்ஸ்க்கு கீழே வந்துட்டுருக்கு. அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற பொருளை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். மழை சூப்பராக பெஞ்சிட்டே இருக்குது. சூடாக ஏதாவது ரைஸ் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து பேபி கார்ன், அதாவது மழை வெளியில் நல்லா அடைமழை பெஞ்சிட்டே இருக்குது. சூடாக ஏதாவது சாப்பிட்லான்னு அதான் மத்தியானத்துக்கு சாதம் அந்த மாதிரிலாம் வைக்காமல் ஒரே ரைஸாக பண்ணிக்கலான்னு அதுக்கு தான் வந்து கார்ன் உதுத்தது ஃப்ரிட்ஜில் இருந்தது. அதை வந்து ரைஸ் பண்ணிடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானதெல்லாம் இந்த சிம்பிள் தான். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் வந்து எப்போவுமே எங்கள் அன்னம்ஸ் பிரியாணி மசாலா போட்டுருவேன். ஏன்னா பட்டை கிராம்பெல்லாம் போடுறதில்லை. இப்போது இந்த ஒரு மசாலா போட்டால் போதும். அப்புறம் நெய், எண்ணெய், அவ்வளோதான். டக்குன்னு வந்து பிரியாணி செஞ்சிடலாம். நிறைய பேர் வந்து இந்த பிரியாணி மசாலா யூஸ் பண்ணி எப்படி பிரியாணி பண்ணுறது அப்படின்னு கூட கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து பார்க்கலாம். நம்ம வந்து பட்டை கிராம்பெல்லாம் யூஸ் பண்ணாமல் இதை மாத்திரம் யூஸ் பண்ணால் போதும். எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். அப்புறம் நெய் 2 டீஸ்பூன். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெயே ஃபுல்லும் ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகாய், தக்காளி அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். தேவையான உப்பு போட்டுடலாம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கிடும். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் இந்த புதினா ஒரு கைப்பிடி அளவு. நல்லா வதக்கிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 போட்டேன். அப்போ தான் நல்லா புளிப்பு டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். வெங்காயமும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 போட்டேன். இப்போ வந்து கார்னை போட்டுக்கலாம். கார்ன் வந்து அப்படியே ஒரு கார்ன் முழுசாக இருக்கு இல்லையா, அதை வாங்கிட்டு வந்ததும் எப்போவுமே உதுத்து வச்சுருவேன். ஒரு கார்ன் அளவுக்கு இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட வேறு வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கார்ன் நிறையா இருக்கிறதுனால கார்னை மாத்திரம் வச்சு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் இந்த பிரியாணி மசாலா அது வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது குட்டினால நான் கொஞ்சம் போடுறேன். ஏன்னா எதுவுமே போடல, எல்லா ஸ்பைசஸும் இதிலே கலந்துருக்கு. அப்புறம் காரத்துக்கு மிளகாப்பொடி, தனி மிளகாப்பொடி 1 ஸ்பூன். ஏன்னா பச்சை மிளகா 2 சேர்த்துருக்கோம். காரத்துக்கு உங்கள் காரத்துக்கு பார்த்து சேர்த்துக்கங்க. மஞ்சப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாஸ்மதி ரைஸை கழுவிட்டு ஒரு 1/2 hour ஊற வச்சுருக்கேன். அதையும் வந்து போட்டுக்கலாம். 1 டம்ளர் சேர்த்துருக்கேன். இதுக்கு 1.25 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம் மெதுவாக. ஏன்னா ரொம்ப ஊறிடுச்சு, உடஞ்சிரும் அரிசி. அப்புறம் இப்போ ஹாட் வாட்டர் தான் ஊற்ற போகிறேன். 1 டம்ளர். ஒரு 3/4 டம்ளர். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கொதி வந்ததும்
குக்கரை மூடி ஒரு விசில் விட்டாலே போதும். நல்லா அரிசி ஊறிடுச்சு. ஊறலைன்னா 2 விசில் விட்டுக்கலாம். ஒரு விசில் விட்டாலே போதும். நீங்களும் சுவையாக சமைக்கணுமா? எங்கள் மசாலா பொடிகளை யூஸ் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வாங்கணுன்னா ஸ்க்ரீனில் வர்ற வெப்சைட்டுக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கும் போய் ஆர்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு விசில் விட்டுறலாம். கார்ன் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக முட்டை தான் வேக வச்சிட்ருக்கோம். 3 முட்டை. என் பையன் ஏதோ ட்ரை பண்ணுறேன்னா அதனால 3 முட்டை வேக வச்சிட்ருக்கோம். முட்டை பாருங்கள், வேக வச்சு உரிச்சிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு பெப்பர் எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அவிச்ச முட்டையை 2 ஆஃபாக கட் பண்ணி முடிச்சாச்சு. எக் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரைஸ் அப்படியே உதிரியாக இருக்குது. கொஞ்சம் கூட அடியெல்லாம் பிடிக்கலை. உதிரியாக சூப்பராக ஸ்வீட் கார்ன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸ்வீட் கார்ன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். ஒன்றுமே மெனக்கெட்டு எதுவுமே செய்யலை. ஸ்வீட் கார்னை மாத்திரம் உதுத்து வச்சுருந்தோன்னா டக்குன்னு செஞ்சிடலாம் நிமிஷத்தில். அதுவும் இந்த மாதிரி மழைக்கு குளிருக்கெல்லாம் சூடாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து சளியாக இருக்கிறதுனால ஆனியன் ரைத்தா வைக்கலை, எக் மசாலா தான் வச்சுருக்கேன். அதுவும் ரொம்ப சிம்பிள் தான். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இப்போ டிமார்ட்டில் என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இந்த பக்கெட் வந்து டிமார்ட்டில் தான் வாங்கினேன். இந்த பேக்கும் வந்து டிமார்ட்டோடது தான். ஆனால் இந்த தடவை வாங்கலை. முன்னாடி ஒரு தடவை பேகு கொண்டு போகாத போது வாங்கினேன். அப்போ வந்து அப்படியே மடித்து வச்சுக்குவேன். நல்லாவே இருக்குது இந்த பேகு. மடித்து வச்சுக்கிட்டா நம்ம வேணுங்கிறச்ச ஹேண்ட்பேக்குள்ளே வச்சுக்குவேன். டக்குன்னு எடுத்து நம்ம வாங்கிட்டு அப்புறம் வந்து மடித்து உள்ளே வச்சுக்கலாம். ஏன்னா எந்த கடையில் போனாலும் பேக் வாங்கி வீடு ஃபுல்லும் பேக்காக இருக்குது. நீங்களும் அப்படி தான் வச்சுருக்கீங்களா? அந்த பேக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ டிமார்ட்டில் என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்ப்போம். பேக்கில் உள்ள பொருள்லாம் எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். அதெல்லாம் என்னென்னு பார்ப்போம். பாஸ்தா வாங்கினேன். அது வந்து ஃபுஸ்லி பாஸ்தா. இங்கே இந்த மாதிரி பாஸ்தாலாம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கும். நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். நிறையா இருக்கும். என்ன வேணுமோ அதை பார்த்து வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து சேமியா, ஃபேவரேட் சேமியா தான் நான் எப்போவும் வாங்குவேன். அது வந்து வாங்கிக்கிட்டேன். உப்புமாலாம் பண்ணலாம் அப்படின்னு. உப்புமா என்ன வேணால், பிரியாணி எது வேணாலும் பண்ணலாம். இது வந்து வீட்டில் செஞ்ச சேமியா. அப்புறம் வந்து சோப்பு, சிந்தால் சோப்பு. அது வந்து காம்போ பேக்லாம் அங்கே தான் இருக்கும். சின்ன கடைகளெல்லாம் இருக்காது, இங்கே தான் இருக்கும். அதனால் சிந்தால் சோப்பு. அப்புறம் வந்து நான் எப்போவுமே வாங்குவேன் இல்லையா அந்த காதி சோப்பு. இது வந்து சந்தன், இது வந்து ஜாஸ்மின். இது வாங்கி ரொம்ப நாளாச்சு, தீந்தும் போச்சு. ரொம்ப நாளாக போகவே இல்லை. அதனால் அப்புறம் இது 2 தான் வாங்கினேன். அப்புறம் வந்து சாஸ் வாங்கினேன். அப்புறம் இது வந்து சில்லி சாஸ், ரெட் சில்லி சாஸு. இது வந்து வினிகர், சில்லி வினிகர். அதுக்குள்ளே பாருங்கள் ஒரு சில்லி இருக்கும், நல்லாயிருக்கும் இந்த வினிகர். அதனால அது வாங்கினேன். அப்புறம் வந்து ரோஸ் எசன்ஸு. நான் வச்சுருந்ததெல்லாம் ரொம்ப பழசாயிடுச்சு. அதெல்லாம் கிச்சன் க்ளீன் பண்ணுறச்சு எடுத்து போட்டுட்டு இது வாங்கினேன். அப்புறம் பேஸ்ட்டு 1. அப்புறம் மேகி தான் தெரியாமல் பெருசாக வாங்கிட்டேன். 6 உள்ளதுன்னு நினச்சிட்டு பார்த்தா இது 8 உள்ளது. ஆனால் 8 உள்ளதே வந்து 90 ருபீஸ் தான். அங்கே விலை கம்மியாக இருக்கும். சரி 2 தடவை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். என் பையன் கூட என்ன இவ்வளோ பெருசு தூக்கியிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்புறம் இந்த பாட்டில், என்னோடய ஐட்டம்ஸு வாங்கக்கூடாதுன்னு தான் போனேன். பட் பாருங்கள், ரேட்டு வந்து இது 25 ருபீஸ் தான் இந்த பாட்டிலு. அதுவும் இந்த செக்ஸ் போட்ட மூடி பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் சரி 2 பாட்டில் மாத்திரம் எடுத்துக்கிட்டேன். பிளாக்கும் ரெட்டும் மூடியும். அப்புறம் இந்த பாட்டில் இது பாருங்கள், இது 30 ருபீஸ் தான். சரி ஏதாவது பிக்கிள்
இல்லை பொடி வகைகள் செஞ்சேன்னா டிஸ்பிளேக்கெல்லாம் யூஸ் ஆகும். ஏன்னா நான் வந்து 2006லேருந்தே கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன் சாமான். இப்போ நான் வந்து இப்போல்லாம் வாங்கிட்டு இருக்கிறதுல அப்போலேருந்தே என் பிளாகுக்கு வெப்சைட்டுக்கெல்லாம் டிஸ்பிளேக்கு வேணும்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கிட்டுருப்பேன். ஆனால் பார்த்து ரேட் எவ்வளோ கம்மியாக இருக்குதா பார்த்து வாங்குவேன். இது வந்து 30 ருபீஸு. அப்புறம் இது ஒரு பிஸ்கெட், ஏதோ சீஸ் பிஸ்கெட்னு இருந்தது. சரி வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பேக்கெட் மாத்திரம் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் யாரும் வாங்கியிருக்கீங்களா? இந்த பிஸ்கெட் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். என்ன மால்கிஸ்டோ என்னோன்னு போட்டிருக்கு. அப்புறம் இந்த மக்கு வாங்கினேன். இது பாருங்கள், இதுவும் 25 ருபீஸ் தான். இது வந்து செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றலாம், அப்படி வெளியில எல்லாம் வச்சுக்கலாம். நம்ம பழைய மக்கள்லாம் கழுவாமல் தூக்கி போட்டு இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் டார்க் கலராக வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா மண் இல்லை ஒட்டிச்சுனாலும் தெரியாது அப்படின்னு. அப்புறம் இது வந்து வீடு துடைக்கிறதுக்கு போனதுமே நிறையா இருந்தது. இது வந்து 60 ருபீஸோ என்னவோ தான் போட்டிருக்கு பாருங்க. 60 ருபீஸ் போட்டிருக்கு. அதுலேயும் குறைச்சி 45 ருபீஸ் தான் பில்லில் போட்டிருந்தது. இப்போ பக்கெட்டில் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி லூஸில் இருக்க ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் நிறையா வாங்கினேன். அதனால அதை அப்படியே அந்த பக்கெட்டில் வச்சுட்டேன். இனிமேல் தான் எடுத்து ஒன்றொன்றையும் அதை இடத்துல வைக்கணும். அவ்வளோதான். இந்த பக்கெட் பார்த்திங்கன்னா 129 ருபீஸ் இது. சரி கொஞ்சம் சின்ன சைஸாக கரெக்ட் சைஸாக இருந்தது, அதனால வாங்கினேன். புது சாரீஸ் எல்லாம் வந்து கையில் தான் அலசுவேன். அதனால இந்த மாதிரி ஒரு சின்ன பக்கெட் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். சரின்ட்டு வாங்கினேன். அப்புறம் இந்த டப்பா பாருங்கள், இதுவும் வாங்கினேன். ஸ்டோரேஜ் பாக்ஸுன்னு இருந்தது, 99 ருபீஸு. அதில் சீஸ் எல்லாம் அங்கே கொஞ்சம் வாங்கினேன். அதை வச்சு அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா கரெக்டாக காம்பேக்டாக இருக்குது சீஸு. சாரி, சீஸ் இது வந்து பன்னீர், இதுதான் சீஸ். இதுதான் வந்து சீஸு. அங்கே வாங்கிட்டு வந்தேன், அதை அப்படியே உள்ளே வச்சு அப்படியே வச்சுட்டேன். பீஸா சீஸு. இதெல்லாம் வந்து பன்னீர். பன்னீர் வாங்கி நம்ம எப்படியும் ஒரு 10 நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அதுவும் வந்ததும் அப்படியே இதுக்குள்ளே வச்சேன். கரெக்டாக இருந்தது. அதுவும் ஃப்ரீசர்லேயும் நல்ல இடம் கரெக்டாக சேர்ந்தது. பாருங்கள், நல்லா காம்பேக்டாக இருக்குது. அப்புறம் இந்த ட்ரையம்ஸு, இது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு போட்டிருந்தது. ஆனால் பில்லில் வந்து ரெண்டுமே பில் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்து தான் பார்த்தேன். அப்புறம் இது வந்து உளுத்தம்பருப்பு அங்கே நல்லாயிருக்கும். ஆனால் இட்லிக்கு வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. நான் இட்லிக்கு எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே கடையில் வாங்குவேன், அதுதான் நல்லாயிருக்கும். மற்ற ஐட்டம்ஸ்க்கெல்லாம் தாளிக்கிறதுக்கு, இட்லி பொடிக்கு, அதுக்கெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் கொஞ்சமாக தான் வாங்கினேன். அப்புறம் வேர்க்கடலை சூப்பராக இருந்தது. ரொம்ப நல்லாயிருக்கும் அங்கே லூஸில். அது எப்போவுமே நான் அங்கே போனால் வேர்க்கடலை வாங்குவேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. அப்படி நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்ல வேர்க்கடலை. இதெல்லாம் வந்து பிரித்து எடுத்து வைக்கணும். அப்புறம் இது ஒரு பாஸ்தா, இது பேம்பினோவில் வாங்கினேன். முன்னாடிலாம் இதை மெக்ரோனின்னு சொல்லுவோம், இப்போ பாஸ்தா மெக்ரோனின்னு போட்டிருக்கு. இதுவும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பொட்டுக்கடலை, இது வந்து பொட்டுக்கடலை சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. அப்புறம் உளுந்து சொல்லிட்டேன். அப்புறம் இது வந்து ரவை, அங்கே ரவை கூட நல்லாயிருக்கும். வாங்கிட்டு வறுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம இதுக்கு உப்புமாக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அது எந்த இடத்துலேருந்து வருதுன்னு தெரியல, கர்நாடகாலேருந்து வருமா என்னென்னு. ஆனால் நல்லாயிருக்கும் ரவை. அப்புறம் இதெல்லாம் வந்து அரிசி, இது வந்து சீரக சம்பா அரிசி. சீரக சம்பா அரிசி நல்லாயிருக்கும், நான் ஏற்கனவே வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் இது வந்து பச்சரிசி. அப்புறம் இது துவரம்பருப்பு. அப்புறம் இது வந்து சர்க்கரை, பாரிஸ் சர்க்கரை, சீனி. ரொம்ப நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து எதுக்காவது தேவைப்படும், அதனால 1 கிலோ மாத்திரம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்புறம் இது வந்து பாஸ்மதி ரைஸு. நான் எப்போவுமே இந்தியா கேட்டில் சூப்பர் தான் வாங்குவேன். இப்போ சூப்பரில் வந்து 1 கிலோ பேக்கிங் இல்லை, பெரிய பெரிய பேக்கிங் தான். 5 kg 10 kg தான் இருந்தது. அதனால சரி இது தான் இருந்தது. இது ஏதோ ரோஸான்னு போட்டிருக்கு. வாங்கி சமைச்சு தான் பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், இவ்வளோ ஐட்டம்ஸ் தான் நான் வந்து வாங்கினேன். எண்ணெய் எல்லாம் கூட முன்னாடியே வாங்கிட்டேன், அதனால எண்ணெய் எல்லாம் வாங்கலை. பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கடையிலே வாங்கியாச்சு. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் மாத்திரம்தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் டிமார்ட்டுக்கு போனால் என்னென்ன வாங்குவீங்க, அங்கே என்ன நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் அன்னம்ஸ் ரெசிபீஸை ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.